ஆண்டவர் கொடுத்த நல்ல தேசத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணணுமா? நீங்கள் எந்த தேசத்தில் இருக்கிறீங்களோ உங்கள் தேசம் ஆண்டவரால் நேசிக்கப்படுகிற தேசம். எங்கள் இந்தியாவை ஆண்டவர் நேசிக்கிறார். நீங்கள் இருக்கிற தேசத்தை இயேசு நேசிக்கிறார். அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். அப்போ எல்லா மக்களும் பாவம் சாபத்தின் விடுதலை பெற்று மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாக இருக்கணும்னு விரும்புகிறார். அதற்கு நம்முடைய ஜெபம் தேவை. முதலாவது நம்முடைய தேசத்திற்காக ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆண்டவரே, இந்த நல்ல தேசத்தில் என்னை வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லணும். உலகத்தில் எல்லா தேசங்களுமே ஆண்டவரால் நேசிக்கப்படுகிற தேசம்தான், நல்ல தேசம்தான். என்றால் ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது. சில தீமைகளை பிசாசு கொண்டு வரலாம். அதை மாற்ற ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அதற்கு நாம் ஜெபிக்கணும். என் இந்திய தேசத்தில் 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. நான் எல்லாரையும் நேசிக்கிறேன். என் ஜனம் எல்லாரும் பாவம் சாபத்தின் விடுதலை பெற்று சமாதானம் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியாக ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம், என்னுடைய ஜெபம். அதைத்தான் வேதம் சொல்லுகிறாரு. அதனால் முதலாவது நீங்கள் இருக்கிற உங்களுடைய தேசத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணி அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும்னு கருத்தாக ஜெபிக்கணும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, என்னுடைய தேசத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த நல்ல தேசத்தில் என்னை வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த தேசத்தையும் தேசத்தின் மக்களை நீர் நேசிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். என் தேச மக்கள் எல்லாரும் பாவம் சாபம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற சிலுவையில் என் தேசத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக இரத்த சிந்தி நீங்கள் மரித்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தை எங்களுடைய தேசத்தின் மேலே தெளித்து ஜெபிக்கிறேன். எல்லா மக்களும் பாவ சாபத்திலிருந்து விடுதலை பெற்று ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேசத்தில் சமாதானமும் ஆவிக்குரிய ஒரு மறுமலர்ச்சியும் ஆவியான ஒரு ஊற்றப்படுதலும் எழுப்புதலும் உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் எங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன்.